வணக்கம் நண்பா நண்பி. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் எப்படி மேக் பண்ண போகிறோம் அப்படி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்துங்கள். ஓகே நண்பா நண்பி, வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். Kinemaster அப்ளிகேஷனும் வீடியோவில் யூஸ் பண்ண போகிறேன். டெம்ப்ளேட்டும் பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ கீழே இருக்குது, போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ப்ளஸ் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 1:1 அந்த ரேஷனில் பார்த்தீங்கன்னா வீடியோ மேக் பண்ண போகிறோம். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் உங்களுக்கு எடுத்தோன்னே பேக்ரவுண்ட் தான் செலக்ட் பண்ண சொல்லும். நான் கொடுத்துருக்க பேக்ரவுண்டெலாம் டவுன்லோட் பண்ணி எந்த ஃபோல்டரில் வச்சிருக்கேன்னு சொல்லி பார்த்துட்டு அந்த ஃபோல்டரில் போய்ட்டு பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் வந்து ஆட் பண்ணிக்கங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த பேக்ரவுண்ட் வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சின்ன சின்ன டெம்ப்ளேட்லாம் ஆட் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்கு முன்னாடி வந்துட்டு இப்போ இதுக்கு மேலே பிளாக் ஸ்க்ரீன் டெம்ப்ளேட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ லேயர் போங்க, மீடியா போங்க, அந்த பிளாக் ஸ்க்ரீன் டெம்ப்ளேட்டை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த பிளாக் ஸ்க்ரீன் டெம்ப்ளேட் வந்து ஆட் பண்ணியாச்சு. இதை பார்த்தீங்க அப்படின்னா ரைட் சைடில் மெனு ஆப்ஷன் மேலே வந்துட்டு பிளெண்டிங் ஆப்ஷன் போய்ட்டு ஸ்க்ரீன் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டு ஓகே கொடுத்துருங்க. இப்போதைக்கு இந்த மாதிரி வந்து ஓகே கொடுத்து வச்சுக்கோங்க. நம்ம அதுக்கப்புறம் நம்ம வந்து வீடியோக்கு தகுந்த மாதிரி பார்த்து நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு மேலே இன்னொரு ஃப்ரேம் இமேஜ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ லேயர் போங்க, மீடியா போங்க, அந்த ஃப்ரேம் இமேஜை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளாக ஷார்ட்டாக முடிஞ்சு நண்பன். இப்போ ஆனால் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ அதனால தான் உங்கள்கிட்ட நான் வந்து எடுத்துக்கொண்டு வந்திருக்கேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து இந்த வந்து ஆட் பண்ணியாச்சு. இதையும் பார்த்தீங்கன்னா வீடியோவில் மேக் பண்ணியிருப்பாரு. அவ்வளோ ஃபுல்லாக இந்த மாதிரி வந்து ட்ராக் பண்ணி விட்டுக்குங்க. ட்ராக் பண்ணிட்டு இந்த ப்ராஜெக்டோட கம்பு கை இருக்குது பார்த்தீங்களா, விரல வச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக செட் பண்ணுங்கள். செட் பண்ணிட்டு கொஞ்சம் மேலே தூக்கணும் வாக்கில் இந்த மாதிரி கொண்டு செட் பண்ணுங்கள். ஓகேங்களா? செட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா டிக் ஆப்ஷனை கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பிளாக் ஸ்க்ரீன் டெம்ப்ளேட் ஆட் பண்ணிருக்கோம் இல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இப்போ வீடியோக்கு முன்னாடி தள்ளிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தெரியும் எந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஃபாண்ட் வருது அப்படிங்கிறது தெரியும். ஸோ லைட்டாக வந்து ஜூம் இன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து மூவ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? மூவ் பண்ணிவிட்டு ரைட் சைடில் மெனு ஆப்ஷன் மேலே வாங்க. பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இதில் போங்க. இதில் போய்ட்டு பார்த்தீங்கன்னா 1 2 3வது அந்த ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இதை வந்து ஓகே கொடுத்துருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரிவியூவில் பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து இந்த எக்கோ எஃபெக்ட் வந்து கிடச்சிடும் பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே நம்ம வந்து இன்னொரு பிளாக் ஸ்க்ரீன் டெம்ப்ளேட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ லேயர் போங்க, மீடியா போங்க, அந்த பிளாக் ஸ்க்ரீன் டெம்ப்ளேட்டை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த பிளாக் ஸ்க்ரீன் டெம்ப்ளேட் வந்து ஆட் பண்ணியாச்சு. இதை பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரொட்டேட் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வந்து ரொட்டேட் பண்ணுங்கள். ரொட்டேட் பண்ணிட்டு இந்த மாதிரி வந்து 2 விரல வச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல் ஸ்க்ரீன் வந்து கொண்டு வந்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் மெனு ஆப்ஷன் மேலே வாங்க. பிளெண்டிங் ஆப்ஷன் போய்ட்டு ஸ்க்ரீன் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டு இதுக்கு மேலே நம்ம வந்து இன்னொரு டெம்ப்ளேட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ லேயர் போங்க, மீடியா போங்க, அந்த பிளாக் ஸ்க்ரீன் டெம்ப்ளேட்டை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்க அப்படின்னா கம்மியான டியூரேஷன்லாம் வந்து நான் பண்ணி பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா வந்து இந்த பிளாக் ஸ்க்ரீன் டெம்ப்ளேட் வந்து ஆட் பண்ணியாச்சு. இதையும் பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் ஸ்க்ரீன் கொண்டு வரும். பார்த்தீங்கன்னா அதுக்கு பார்த்திங்க அப்படின்னா கதிரில் ஆப்ஷன் பக்கத்தில் ஒரு பாக்ஸ் இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க ஒயிட் பாக்ஸ் வந்து கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபுல் ஸ்க்ரீன் வந்துடும். அடுத்தா பார்த்தீங்கன்னா பேக் வாங்க. பேக் வரதுக்கு மேலே இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு மேலே தள்ளிட்டு வந்தீங்க அப்படின்னா பிளெண்டிங் ஆப்ஷன் போய்ட்டு ஸ்க்ரீன் அப்படிங்கிற ஆப்ஷனை கூட டிக் ஆப்ஷனை கொடுத்துருங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சூப்பராக நம்ம வந்து எடிட் பண்ணியாச்சு. இது வந்து சிம்பிளான ஒரு எடிட் தான் நண்பி. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ இதுக்கு மேலே நம்ம வந்து ஒரு பார்டர் இமேஜ் வந்து லாஸ்ட்டாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ லேயர் போங்க, மீடியா போங்க, அந்த பார்டர் இமேஜை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, பார்டர் இமேஜ் வந்து ஆட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் வீடியோ ஃபுல்லாக மேக் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா வீடியோ ஃபுல் ட்ராக் பண்ணி விட்டுங்க. ட்ராக் பண்ணிவிட்டு கதிரில் ஆப்ஷன் பக்கத்தில் ஒரு பாக்ஸ் இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க ஒயிட் பாக்ஸ் வந்து கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபுல் ஸ்க்ரீன் வந்துடும். ஸோ டிக் ஆப்ஷனை கொடுத்துருங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் முடிஞ்சு. எக்ஸ்போர்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் பாக்ஸ் போட்டு அம்பு இருக்கு இல்லையா, இதை வந்து கிளிக் பண்ணிட்டு உங்கள் மொபைலுக்கு வந்து என்ன ஃபார்மெட் அசப்ட் பண்ணிட்டு அந்த ஃபார்மெட் வச்சு கீழே பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் வந்து ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இது வந்து கொடுத்துருங்க அப்படின்னா உங்கள் ஃபோனில் வந்து சேவ் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக வச்சுக்கலாம். ஓகே நண்பி, மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கலாம். தேங்க்யூ வெரி மச்.